எல்லோருக்கும் வணக்கம். குறிப்பாக கீபோர்ட் கற்றுக்கிறவங்களுக்கான பதிவு தான் இது. வார்ம் அப் எக்ஸசைஸ். இன்னைக்கு வார்ம் அப் எக்ஸசைஸ் என்னன்னு பார்க்கலாமா? சின்ன வீடியோ பண்ணணுன்னாலும் அதுக்கு எஃபர்ட் போட்டு தானே ஆகணும். இது என்னோடய பயிற்சி வீடியோவாக இருந்தாலும் இந்த வீடியோவிலேருந்து டேக் அவே பாயிண்ட் ஏதாவது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக கீபோர்டு கற்றுக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஓகே, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஆர்கே டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சுங்களேன், லைக் பண்ணிவிடுங்க. பார்க்குறவங்க எல்லோருமே இசை தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்களா தெரியாது. இசை பிரியர்களாக இருக்கலாம். ஸோ பாடகராக இருக்கலாம், கீபோர்டு வாசிக்கிறவங்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, இது சம்மந்தமான இவங்க ஃப்ரெண்ட்ஸ் நிச்சயமாக உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?